ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல முடியாது, ஜாலியான ஒரு ட்ராவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முன்னாடி பார்த்துருப்பீங்கள்ல, அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க தான் போகிறோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்களுக்கு எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு கூட தெரியாதுங்க. ரொம்ப நாள் கழித்து என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தனை மீட் பண்ணலான்றதுக்காக அவனோட ஊருக்கு நான் போயிருந்தேன். அங்கே போகும்போது ஊர் பேர் தெரியல, நிறைய பேர்கிட்ட அட்ரஸ் கேட்டு தான் போனேன். கேட்கும்போது அந்த ஊர் பேரை சொன்னோடனே அங்கே அவங்களே சொன்னாங்க, வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வாட்டர் ஃபால்ஸ் இல்லை, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். அவனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்களே, சரி பார்த்துடலாம் அப்படின்றதுனால என் ஃப்ரெண்டுக்கிட்ட சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் வழியை கேட்டுட்டு சரி வாட்டர் ஃபால்ஸை கண்டுபிடிப்போன்னு போனேங்க. என் ஃப்ரெண்டு கூடலாம் வரல, நாங்களாக தான் போனோம். எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு ஒன்றுமே தெரிலங்க. சரி பார்த்துடலாம் வாங்கன்ட்டு பொறுமையாக போனேன். ஆனால் இடம் பார்க்குறது பார்த்திங்களா, மலைக்கு சென்டரில் செம்ம வழி, சூப்பராக இருந்துச்சு. போகிற வழி அப்படி உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு பச்சை பசுன்னு ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சுங்க. அப்படியே ஜாலியாக இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்து யூடியூப்லேயும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு பொறுமையாக வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேங்க. இந்த ட்ராவல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப அந்த இடத்த தேடி தேடி எங்கே வழி போகுது, எந்த பக்கம் போகுதுன்னு ஒன்றுமே தெரிலங்க. தேடி ஒரு வழியாக வேகமாக வந்தோம். ஒரு வீடு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வழி இல்லை. பைக்கை சரி எங்கேயே நிறுத்திடுவோன்ட்டு பைக்கை நிறுத்திட்டு பொறுமையாக நடந்தங்க. வழிப்பாதை இருந்துச்சு, அந்த வழிப்பாதையில் உள்ளே நடந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியை வச்சு தான் கண்டுபிடிச்சோம் நாங்கள். ஆக்சுவலி தண்ணி குட்டையாக நின்றுட்டு இருந்துச்சா, அப்படியே பொறுமையாக கொஞ்சமாக ஓடிட்டு இருந்துச்சு. சவுண்டு வேறு கேட்டுச்சு, வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு சவுண்டு. அந்த சவுண்டு கேட்டு இது இங்கே தான் ஃபால்ஸ் இருக்குதுன்னு வந்து பார்த்தா குட்டியாக இருக்குது பாருங்கள், அந்த சவுண்டு தாங்க. பார்த்துட்டு சரி நிறைய தண்ணி இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் எப்படியும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் அங்கே வெளியில் சொன்னவங்களாம் கொஞ்சம் நல்லா டெவலப்பாக சொன்னாங்க, சூப்பராக இருக்கும், செம்மையாக குளிக்கலாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி பார்த்துருவோம். இதுக்கு நிறைய குறுக்கு வழிலாம் இருக்குங்க. ஃபால்ஸ் கிட்டவே போகிறதுக்கு ஒரு வழி இருக்கான். அந்த வழி எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தான் புதுசாக வந்தோமே. சரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு தண்ணியே பார்த்து நடக்க ஆரம்பித்தோங்க. தண்ணி போகிற வழியிலே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தோம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சின்ன சின்ன பாறையாக வந்துச்சுங்க. போக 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 வழி ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பாருங்கள், வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ். ஜாலியாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே. ஆனால் மீன்லாம் இருந்துச்சுங்க இந்த தண்ணியில். இந்த ஆறு குளம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணியில் எப்படி மீன் வருது எனக்கு தெரில. மேபி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் அந்த வழிபாதையிலே போயிருந்தா கூட அவ்வளோ ஜாலியாக இருந்திருக்குமான்னு தெரியலங்க. தண்ணி நாங்கள் வர வர கிட்ட வர வர தண்ணி அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிச்சா, அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்ட், அந்த வாட்டர் ஃபால்ஸை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஜாலியாக வேகமாக நடந்து போனோங்க. ஆனால் தண்ணி சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்படியே ஃப்ரீசரில் வச்ச தண்ணி மாதிரி இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தண்ணி வந்துட்டுருக்குன்ட்டு. போக போக தண்ணி அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த இன்ட்ரெஸ்ட்லேயே வேகமாக நடக்க ஆரம்பித்தோங்க. இதில் என்ன கொடுமைனா, நாங்கள் குடிக்க தண்ணியே எடுத்துகிட்டு போகல, இந்த தண்ணி தான் குடித்தோம். சாப்பிட்றதுக்கும் எந்த ஒரு பொருளும் எடுத்துகிட்டு போகலைங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கிட்ட தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க. அங்கே சொன்னவங்களே கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொஞ்சம் தூரம் தான் நடந்து வருவோம் அப்படின்னு நினச்சோம். கிட்டத்தட்ட அங்கே போன அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு 3 கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்தோங்க. ஆனால் இந்த வழியில் பொறுத்த சுத்தம் சேஃப்டியே இல்லைங்க. எத்தனை பாறையில் எப்படி எப்படி வடிக்கி விழுந்தோன்னு எங்களுக்கு தாங்க தெரியும். ஆனால் செம ஜாலியாக இருந்துச்சு. ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பாறை மேலே குச்சி அழகாக அப்படியே நடந்துக்கிட்டு செம ஜாலியாக இருந்துச்சுப்பா. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இடம் வேறு லெவல். அழகாக அப்படியே அந்த மலையோடு சேர்த்து மலைக்கு சென்டரில் வருதா, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. பாருங்கள் பாறை பெருசாக ஆரம்பிச்சிச்சா, நிறைய பாறை இருக்குது பாருங்கள். போக போக இன்னும் நிறைய பாறைங்க இருந்துச்சு. அந்த பாறையெல்லாம் சொல்கிறதுக்கு என்னங்க சொல்கிறது, ரொம்ப கஷ்டங்க. வழிக்கு விழுந்து ஆக்சுவலி இந்த நடக்கிறது, இந்த பாறையில் தண்ணி படவே ரொம்ப வழுக்க ஆரம்பிக்குது. நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி நான் ஃபோனில் தான் இதை ஷூட் பண்ணேன். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல.
மேபி ஆனால் நேரில் பார்க்கும்போது இந்த இடம் ஃபென்டாஸ்டிக் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி இவங்களாம் சொல்கிறத பார்த்து ஓரளவுக்கு சின்ன ஃபால்ஸாக இருக்கும், தண்ணி கம்மியாக தான் வரும், தண்ணி இங்கே வெளியில் வந்ததை பார்த்தும் தண்ணி கம்மியாக தாங்க வரும்னு நினச்சி போனோம். ஆனால் அங்கே வேறு லெவலில் இருந்துச்சு. வீடியோவை மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து ஜாலியான ஃபன் மூமெண்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். உண்மையிலே வேறு லெவலான இடங்க பாருங்க. குளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக குளிக்கலாங்களா, படுத்து நீச்சல் அடிக்கலாம். பட் நாங்கள் இங்கே குளிக்கலைங்க. அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு தான் தண்ணியிலே இறங்குவோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு நடந்துக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் ஒரு 3 பேர் போனோங்க இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க. நடக்க முடியல, பட் கஷ்டப்பட்டு எப்படியோ நடந்து அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணுன்னு போயிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு வழி, நான் சொன்னல இந்த பக்கத்தில் வழி வருதுன்ட்டு, அந்த வழி வாட்டர் ஃபால்ஸ் ஊற்றுற இடத்து பக்கத்துலேயே போகுதுங்க எங்களுக்கு. ஆனால் அந்த வழி இருக்கிறதே தெரியாதுங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இல்லை, யார்கிட்டையும் சரியாக கேட்கவும் இல்லை வழி எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னெலாம். நாங்களே சரி ஓவர் த ஃப்ளோ போய் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். சரி தண்ணியில் இன்ட்ரெஸ்ட்டாக நடந்து போவோமே அப்படின்றதுனால இப்படியே நடந்து வந்தோங்க. ஆனால் ரொம்ப ரிஸ்க்குங்க, பாறை மேலே ஏறி ரொம்ப கஷ்டமான வழியிலலாம் வந்தோம். ஆனால் அந்த காட்டுப்பாதையிலே நடந்து வந்துட்டோங்க. அந்த இடமும் கொஞ்சம் த்ரில்லாக தான் இருந்துச்சு, இருட்டாக காட்டுக்குள்ளே சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறை, இந்த பாறைலாம் வழுக்குச்சுங்க, நடக்கவே முடியல. நீங்கள் வீடியோவை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தூரத்துலேருந்து அந்த மலைக்கிட்ட வந்துட்டோங்க. இன்னும் நடக்கணும், கம்மி இல்லை, இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணுங்க. பாருங்கள் இது என்னோடய பிரதர், நாங்கள் ஒரு 3 பேர் வந்தோங்க. செம ஜாலியாக. வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருப்பேன். கிட்டத்தட்ட நான் வீடியோ ஷூட் பண்ணது 1/2 மணி நேரத்துக்கு மேலே வந்துச்சு. பார்க்குறவங்களுக்கு காண்டாகும்ல, அதனால் ஒரு 1/4 மணி நேரமாக வீடியோவை கம்மி பண்ணிட்டேன். கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றிட்டேங்க, அவ்வளோதாங்க. செம ஜாலியாக இருந்துச்சு. நடக்க முடியாமல் அங்கே பாருங்கள் எப்படி குச்சி போயிட்டுருக்கோன்ட்டு. இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக எல்லா இடமும் குச்சி தான் போனோம். பாறை மேலே பொறுமையாக நடந்து நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் வழி பாறையில் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா, பாறை மேலே குச்சி இந்த டிவி சேனல்லாம் பார்ப்போம்ல, மேன் விசஸ் வேர்ல்டு, அவனை மாதிரி ஏதோ வளரிக்கின்னு ஜாலியாக பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போனோம். மேபி அதெல்லாம் வீடியோவில் போட்டிருக்கலாம், போட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியல. இந்த வீடியோ நான் எப்படி எடுத்தேன்னா, ஃபோனில் வீடியோவை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து தாங்க இந்த வீடியோவை எடிட் பண்ண முடிஞ்சிச்சு என்னால். மேபி நான் எந்த மைக்கும் எடுத்துகிட்டு போகல, அங்கே போகிற இதுவே இல்லை, சும்மா கையில் ஃபோன் எடுத்துகிட்டு என் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போனேன். சரி வாட்டர் ஃபால்ஸ் இருக்கே, வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு தாங்க போனோம். இந்த பாருங்கள் இதுதான் ஃபால்ஸுன்னு ஃபஸ்ட்டு நினச்சோம். பாருங்கள் ஜூம் பண்ணிலாம் காமிச்சிருப்பேன். இதுதான் ஃபால்ஸோ, ரொம்ப சின்ன ஃபால்ஸ் ஆகுதுன்னு நினச்சின்னு, சரி இதெல்லாம் இருக்காது, மழை எங்கே முடியுதோ அங்கே வரைக்கும் போவோண்டா அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு நடந்துக்கிட்டே இருந்தோம். தண்ணி ஆனால் பார்க்கும்போது தண்ணியை தொட்டு பார்த்தோன்னா எப்படி வேறு லெவல் ஃபீலுங்க, அப்படியே ஜில்லுன்னு. அதெல்லாம் சொல்லவா வேணும், மழை தண்ணினாலே மாசு தானே. பார்த்தீங்களா ஜாலியாக தண்ணி தொடுத்துட்டு விளையாடிட்டு நடப்போம், அப்போ தானே ஃபால்ஸை பார்க்க முடியும் அப்படின்றதுனால ஜாலியாக கொஞ்சமாக நடந்தங்க. பாருங்கள் நிறைய மரம், ஃபுல்லாக நிறைய மரம், நிறைய பாறைகள், எல்லாமே மரம்லாம் நிறைய அடிச்சுட்டு வந்திருக்குங்க. ஃபால்ஸில் நிறைய தண்ணி வந்திருக்கும் போல். நாங்கள் போன டைம் மழை கொஞ்சம் கம்மியான டைமாக, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு பாருங்க கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இன்னும் கிட்ட போகும்போது எவ்வளோ பெருசு வந்துச்சுன்னு பாருங்களேன், வேறு லெவலுங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சு. தண்ணி பாருங்கள், தண்ணி அதிகமாக இருக்குதா, அங்கே விட இங்கே தண்ணி அதிகமாக இருக்குது. இன்னும் போக தண்ணி அதிகமாக இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் பாருங்கள் வழி எங்கேயுமே போக முடியாமல் தண்ணியில் இறங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆனால் மீன்லாம் இருந்துச்சுங்க, மீன் நிறைய கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. எப்படி மீன் வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. கண்டிப்பாக உங்கள் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேங்க, ஆனால் வீடியோலாம் எடுத்ததில்ல. நிறைய ஃபால்ஸுக்கு இந்த மாதிரி காட்டுக்குள்ளே நடந்து, அதெல்லாம் ஒரு தனி ஃபீலுங்க. ஜாலியாக இயற்கையான காட்டுக்குள்ளே அதுவும் தனியாக நடந்து போகணும், அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அதெல்லாம் வரோன்னு சொல்லலாம். நம்ம பிடிச்ச இடத்துல தனியாக ஜாலியாக ஒரு நடந்து ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டே போகும்போது அதெல்லாம் சொல்ல வார்த்தை இல்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குன்னு எங்கன்னா போய் தொலைஞ்சிட்டு போகிறீங்க, வழி தெரிஞ்ச இடத்துக்கு மட்டும் போங்க.
ஆமாங்க, இவ்வளோ நேரம் என்னென்னவோ சொன்னேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு நான் சொல்ல மறந்துட்டேன். கல்வராயன் மலை, அதாவது வெள்ளிமலைன்னு சொல்லுவாங்க, கல்வராயன் மலைன்னு சொல்லுவாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த கல்வராயன் மலையோட அடிவாரத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த மலையோட அழகு மட்டும் இல்லைங்க, இந்த நீர்வீழ்ச்சி அழகோடு சேர்த்து அந்த மலையை ரசித்தோன்னா சும்மா வேறு லெவல் ஃபீலுங்க. அந்த மலையோட அடிவாரத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த கல்வராயன் மலையை பற்றி சொல்லியே ஆகணுங்க. இந்த கல்வராயன் மலையில் நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. அதை லிஸ்ட் எடுக்கனாலே அது ரொம்ப பெருசாக போகும். அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோஸ் மேக் பண்ணுறேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே இருந்துச்சுங்க. மேபி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் ரோட்டு பக்கத்துலேயே இருக்கும் இந்த கல்வராயன் மலையில். பெரியார் வாட்டர் ஃபால்ஸ், அந்த மாதிரி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் ரோட்டு மேலே இருக்கும். இது காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சா, அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் ட்ரை பண்ணதே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. மேபி நீங்களாம் பார்க்கணுன்னு நினச்சிக்கலாம், இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நிறைய வீடியோஸை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் நிறைய இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு உங்களால் போக முடியாமல் இருக்க இடங்களை உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சால் அந்த இடத்துக்கு போய் நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இல்லை சப்போஸ் அவங்க ஊர்லங்க நிறைய ஊரில் நிறைய இடங்கள் இருக்கும், ஆனால் யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி இடங்கள் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலாம். பார்த்தீங்களா, பாறை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே வந்துச்சு பாருங்கள். அங்கங்கே ஏதோ ஷவர் மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு. ஷவர்னு சொல்லக்கூடாது, அந்த ஷவர் உண்மையான ஷவரை எங்கே இருக்குதுன்னு நான் காமிக்கிறவங்க. பாறை ரொம்ப ரிஸ்க்குங்க, பிடிச்சி ஏறவே முடியல. ஃபுல்லாக பெரிய பெரிய பாறையா, எப்படி ஏறத்துன்னு தெரியல. பாருங்கள், ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தாங்க கஷ்டப்பட்டு ஏறினேன். ஏறி ஒரு வழியாக அங்கே இங்கேன்னு திரிஞ்சு கடைசி வரைக்கும் வாட்டர் ஃபால்ஸ் கண்ணிலே படலைங்க. பாறை தான் இருந்துச்சு, நிறைய பாறை. சரி போய் தேடி பார்ப்போம் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டோடு பார்த்தா தூரத்தில் தண்ணி ஊற்றுற சவுண்ட் மட்டும் கேட்குது. கொஞ்சம் ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றும் தெரியுங்களா, வாட்டர் ஃபால்ஸ்லாம் போனாலே சவுண்டு அதிகமாக கேட்கும். அந்த மாதிரி சவுண்டு அதிகமாக கேட்குறத வச்சு ஏதோ ஒரு இடத்துல வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுன்னு தேடிக்கிட்டே போனவங்க ஒரு ஆர்வத்தோடு. தூரத்தில் ஒரு இடத்துல தண்ணி ஊற்றுற சவுண்ட் மட்டும் இல்லை, தண்ணியே தெரிய ஆரம்பிச்சிச்சு ஊற்றுறது. அந்த இடத்த பார்த்துட்டு அதான் வாட்டர் ஃபால்ஸோ அப்படின்னு நினச்சி ஒரு ஆர்வமாக நடந்து வேகமாக போனோங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல தாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. இருங்க, அந்த இடத்த நான் காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்த உடனே வியப்பாயிடுச்சு. நடக்க முடியல, யோசிச்சு தான் நடந்திருப்பேன். பார்த்து ரசிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போனாங்க. இருங்க, அந்த வாட்டர் ஃபால்ஸை அழகாக சூப்பராக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், இதாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ். எத்தனை இடத்துல ஊற்றுது பார்த்தீங்களா. ஆக்சுவலி தண்ணி கம்மியாக வரதுனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது. தண்ணி அதிகமாக வந்தால் இன்னும் மாசாக இருக்குங்க. பாருங்கள் எங்கெங்கே ஊற்றி எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒழுங்காக தெரியுதான்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது எனக்கு செமையான எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். குளம் மாதிரி இருந்துச்சுங்க, குளிச்சும் என்ஜாய் பண்ணலாம் போல். இந்த பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், இது ஷவர் மாதிரி ஊற்றுதுங்க. அந்த இடத்துல கீழே குளிச்சு நான் ஆட்டெல்லாம் போட்டேன். அந்த வீடியோலாம் மேபி கட் பண்ணி வச்சுட்டேன். செம, இந்த பாறைக்கு சென்டரில் ஊற்றுறது, இங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு அப்படியே ஷவர் மாதிரி தண்ணி சில்லுன்னு டான்ஸ் ஆடிக்கின்னு செம ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வேறு அளவில் என்ஜாய்மெண்ட்டு. அங்கே பாருங்கள், இதெல்லாம் சொல்ல வார்த்தை இல்லைங்க. சரி, அதுக்கு மேலே எங்கன்னா ஃபால்ஸ் இருக்குதான்றதுக்காக மேலே ஏறி பார்த்தோங்க. ஆனால் இந்த இடம் எப்படி இருந்துச்சு தெரியுமா, பாறைக்கு சென்டரில் தண்ணி ஊற்றுறது, அப்படியே அந்த சவுண்டு, அந்த ஃபீலு, அந்த ஜில்னஸ்ஸு, அதெல்லாம் வார்த்தை இல்லைங்க. வேறு லெவல் இடம், வேறு லெவல். அப்படியே ஜாலியாக எல்லா இடத்தையும் குடிச்சிட்டு ஜாலியாக பார்த்து ரசிச்சுட்டு மேலே ஏறி இருக்கிற இடத்த சுற்றி பார்ப்போன்றதுக்காக போனோங்க. ஆக்சுவலி மேலே அவ்வளோ தண்ணி எதுவும் வரலை. இதாங்க பார்த்தீங்களா இந்த மலை, கல்வராயன் மலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அந்த மலைக்கு மேலே ஆக்சுவலி அந்த தண்ணி ஊற்றுறது இடத்துக்கு மேலே இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க இருக்குது. அதுக்கு மேலே ரொம்ப கஷ்டமான வழி, போக முடியல எங்களால். இது வரைக்கும் தான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. அப்படியே சுற்றி எடுத்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்க, ஒரு வழியாக ஃபால்ஸ் எல்லாம் பார்த்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டான வீடியோ வேணாலும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்களுக்காக நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் மேக் பண்ணி போடுறேன். ஓகேங்க, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.